அதிகாலை 3 மணி உலகமே அசந்து தூங்கிட்டு இருக்கும் போது திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையில ஒரு 3000 பேர் பரபரப்பா இருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ரமலான் மாதத்துல சகர் உணவு சாப்பிடுறதுக்காக வந்திருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையில உள்ள ரஹ்மான் பேட்டை இளைஞர் அணியினர் இந்த நோன்பாளிகளுக்கு உணவு சமைப்பதற்கான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த சகர் நேர உணவு விருந்து அத்தனை பேருக்கும் ஒரு 3000 பேருக்கு அவர்களாகவே உணவு சமைத்து பரிமாறுகின்ற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மணமணக்கும் நெய்ச்சோறு, அப்புறம் மட்டன் சால்னா, சூப்பரான ஒரு தாழ்ச்சாங்க. இந்த பேட்டை தாழ்ச்சா இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா ஊர்லயுமே இந்த பேட்டை தாழ்ச்சி ரொம்ப ஃபேமஸ். ஒரு காலத்துல விசேஷங்களுக்கு நாள் குறிக்கின்ற போது பேட்டையில் உள்ள சமையல் கலைஞர்கள்ட்ட தேதி வாங்கிட்டு தான் விசேஷங்களுக்கு நாள் குறிப்பாங்களாம். அந்த அளவுக்கு சமையல் துறையில கொடிகட்டி பறந்த இளைஞர்களுடைய சகர் நேர விருந்து நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு அவர்களாகவே உணவு சமைத்து பரிமாறுறாங்க. ஏண்டா நோன்பாளிகளை கொண்டாடுவதற்காகவும் நோன்பினை கொண்டாடுவதற்காகவும் இறைவனது திருப்பொருத்தத்தை நாடி இந்த அற்புதமான பணியை ரஹ்மான்பேட்டை இளைஞர்கள் தொடர்ந்து வருடந்தோறும் செஞ்சுட்டு வராங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த இரவு சகர் நேர விருந்து நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.